வணக்கம் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு தீர்வு தரும் சீதா பழம் இதயத்திற்கு இதமான பழம் சீதா பழம் காச நோயை குணப்படுத்தும் குளிர்ச்சி ஊட்டி நீர் பெருக்கி மலமிளக்கி குடல் புண்ணை குணப்படுத்தும் சோர்வை நீக்கும் சீதா பழத்துடன் பால் சேர்த்து கீர் தயாரித்தால் சுவை சூப்பராக இருக்கும் பித்தம் அகற்றி இரத்தத்தை விருத்தி செய்யும் நினைவாற்றலை அதிகரிக்கும் தூக்கம் தூண்டி சருமத்தை நன்கு இயல்பு நிலையில் பராமரிக்கும் பழத்தில் உள்ள பல சத்துக்கள் இதயத்தை பலப்படுத்தி சீராக இயங்கச் செய்யும் இதயம் சம்பந்தமான நோய்கள் வராது காக்கும் ஆரம்பநிலை காசநோயை குணப்படுத்தும் சக்தி சீதா பழத்திற்கு உண்டு மத்திம நிலை காசநோய் உள்ளவர்கள் இப்பழத்தை தின்றுவர நோய்கட்டுக்குள் இருக்க செய்யும் சீதா பழச்சாறு குடித்தால் கோடையில் ஏற்படும் கொடும் தாகம் தனியம் உடல் குளிர்ச்சி பெறும் கோடை உபாதைகள் எட்டி பார்க்காது மலச்சிக்கல் உள்ளவர்கள் சீதாப்பழத்தை சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சினை தீர்ந்துவிடும் சிறுநீர் பிரியாமல் அவதிப்படுபவர்கள் சாறுடன் சிறிது எலுமிச்சம் பழச்சாறு கலந்து பிறகினால் சிறுநீர் தாராளமாக பிரியும் நீர் கடப்பும் நீங்கும் சீதாப்பழம் இரத்த விருத்தி செய்யும் சோகை நோயை குணப்படுத்தும் இப்பழத்தில் குளுக்கோஸ் கணிசமாக உள்ளதால் உடல் சோர்வை அகற்றி சுறுசுறுப்பை ஏற்படுத்தும் சீதா பழத்துடன் சிறிது இஞ்சிச்சாறு கருப்பட்டு சேர்த்து தின்றால் பித்தம் மொத்தமாக விலகும் இரவில் படுக்கப் போகும் முன் ஒரு சீதா பழத்துடன் இரண்டு பேரிச்சம்பழமும் தின்றால் நன்கு தூக்கம் வரும் தூக்கம் வராது அவதிப்படுபவர்களுக்கு இது ஒரு நல்ல எளிய இயற்கை மருந்து அடிக்கடி சதைப்பிடிப்பு ஏற்படுவோர் சீதாப்பழம் தின்றுவர சதைகளை சீராக இயங்க செய்யும் சரும வறட்சி உள்ளவர்கள் சீதா பழச்சாறு குடித்து வர சரும வறட்சி நீங்கி இயல்பு நிலை பெறும் சீதாப்பழத்தில் கணிசமான அளவு வைட்டமின் சி உள்ளதால் சளி பிடிக்காது தடுக்கும் தன்மையை உண்டாக்கும் சளி பிடித்தவர்கள் இந்த பழத்தை சாப்பிட்டால் நன்கு சளி குணமாகி நலன் கிட்டும் சீதா பழத்துடன் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து சாப்பிட்டு வர கொலஸ்ட்ரோல் சேராது காக்கும் சீதா பழத்துடன் குங்குமப்பூ சேர்த்து சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும் சீதா பழத்துடன் சிறிது வெள்ளை பூண்டு வைத்து மையாக அரைத்து தேமல் மீது பூசிவர தேமல் மறையும் சாருடன் திராட்சை பழச்சாறு கலந்து பருகிவர நரம்புகள் வலுப்பெறும் நன்றி